வணக்கம். பாவேந்தர் அவர்களின் படைப்புகளில் தமிழ் உணவு என்ற தலைப்பிலான கவிதை. ஆற்றங்கரைதனிலே இருள் அந்தியிலே குளிர் தந்த நிலாவினில் காற்றில் உட்கார்ந்திருந்தேன். வெயிற்காலத்தின் தீமை இல்லாததினால் அங்கு வீற்றிருந்தார் பல பேர். வந்து மேல் விழும் தொல்லை மறந்திருந்தார். பழச்சாற்று சுவைமொழியார். சிலர் தங்கள் மணாளரின் அண்டையிருந்தனர். நாட்டின் நிலை பேசி பல் நண்பர்கள் கூடியிருந்தனர் ஓர்புறம். ஓட்டம் பயின்றிடுவார் நல்ல 9-10 பிராயம் அடைந்தவர். கோட்டை பவுனுருக்கி செய்த குத்து விளக்கினை போன்ற குழந்தைகள். ஆட்ட நடை நடந்தே மண்ணை அள்ளுவர் வீழுவர் அம்புலி வேண்டுவர். புனலும் நிலவொளியும் அங்கு புதுமை செய்தே நெளிந்தோடும் மரங்களில் இனிது பறந்து பறந்து அங்கும் இங்கும் அடங்கிடும் பாடிய பறவைகள். தனி ஒரு வெள்ளிக்கலம் சிந்தும் தாளங்கள் போல் வனநிலவு நட்சத்திரம். புனையிருள் அந்தி பெண்ணாள் ஒளி போர்த்ததுண்டோ எழில் பூத்ததுண்டோ அந்த விந்தை உரைத்திடுவேன். அந்த வேளையில் அங்கொரு வாழ்விழி கொண்டவள் முந்து ஓர் பாட்டுரைத்தாள். அது முற்றும் தெலுங்கில் முடிந்து தொலைந்தது. பிந்தி வடக்கினிலே மக்கள் பேசிடும் பேச்சினில் பாட்டு நடத்தினள். எவ்விதம் சகிப்பேன். கண்ட இன்பம் அனைத்திலும் துன்பங்கள் சேர்ந்தன. பொருளற்ற பாட்டுக்களை அங்கு புத்தமுதென்றனர். கைத்தாளமிட்டனர். இருளுக்குள் சித்திரத்தின் திறன் ஏற்படுமோ? இன்பம் வாய்த்திடக்கூடுமோ? உருவற்று போனதுண்டோ? மிக்க உயர்வுற்ற தமிழ் மக்கள் உணர்வுற்ற நல்வாழ்வு. கருவுற்ற செந்தமிழ் சொல் ஒரு கதியற்று போனதுண்டோ? அடடா, அந்த சங்கீத விற்பனனாம் ஒரு சண்டாளன் ஆரம்பித்தான் இந்துஸ்தான் ஒன்றை. அங்கந்த பாட்டினிலே சுவை அத்தனையும் கண்டுவிட்டது போலவே நம்குள்ளர் வாய்த்திறந்தே நன்று நன்றென ஆர்ப்பரித்தார். அந்த நேரத்தில் எங்கிருந்தோ தமிழில் ஓர் இன்ப நறுங்கவி கேட்டது காதினிலே. அஞ்சலை, உன் ஆசை என்னை அப்புறம் இப்புறம் போக விடாதபடி கொஞ்சம் இறங்கிடுவாய். நல்ல கோவை பழத்தினை போன்ற உதட்டினை வஞ்சி எனக்கு அளிப்பாய் என்ற வண்ண தமிழ் பதம் பன்னீர் கலந்தென்றன் நெஞ்சையும் வானத்தையும் குளிர் நீரையும் நிலவையும் தமிழர் குலத்தையும் ஒன்றென செய்ததுவே. நல் உவகை பெற செய்ததே தமிழ் பூசணம். நன்று தமிழ் வளர்க. தமிழ் நாட்டினில் எங்கனும் பல்குக பல்குக என்றும் தமிழ் வளர்க. கலையாவும் தமிழ் மொழியால் விளைந்தோங்குக. இன்பம் எனப்படுதல் தமிழ் இன்பம் என தமிழ் நாட்டினர் எண்ணுக. நன்றி, வணக்கம்.